ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூல் முடிஞ்சாச்சு. இப்போ வந்து நம்மளோட மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாம். காலையில் எழுந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா பாட்டு சவுண்டு ரொம்ப ஹெவியாக இருக்குது. எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்லாம் வந்து கிடக்கு, பெட்ஷீட்லாம் மடிச்சு வச்சுருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பெட்ஷீட்லாம் மடிச்சு வச்சுட்டு நம்ம சண்டே வந்து சாப்பாட்டுக்கு காலையில் மார்னிங் டிஃபன் ரெடி பண்ணுறோம். இன்றைக்கி வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன். அப்புறம் மார்னிங் சிக்கன்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மார்னிங் காலையிலேயே டீ போட்டு குடித்தாச்சு, சன்ரைஸ் போட்டு. ஃபஸ்ட்டு வந்து டீஸ் குடிச்சிட்டு அப்புறம் நம்மளோட மார்னிங் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு டீ வந்து கொஞ்சம் சன்ரைஸ் மிக்ஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் டீ வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா நம்ம வந்து ப்ரஷ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ப்ரஷ் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் ப்ரஷ் பண்ணும்போது எப்பவுமே லைட்டாக வந்து கோல்கட் வச்சு தேய்ச்சா தான் நல்லா இதாக இருக்கும். நிறைய பேர் வந்து டூத் ப்ரஷ் ஃபுல்லாகவே கோல்கட் வச்சு சில பேர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ண வேணாம். நம்ம வந்து லைட்டாக கோல்கட் வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்மளுடைய டிஃபனுக்கு வந்து ரெடி பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, அப்புறம் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வெட்டி நல்லா பொடியாக வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி எப்பவுமே நம்ம வந்து ப்ரிப்ரேஷன் ரொம்ப முக்கியம். ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டா நம்ம வந்து ஈஸியாக 10 நிமிஷத்தில் வந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ 1 kg சிக்கன் எடுத்துருக்கோம். இதை வந்து கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம வந்து இப்போ சிக்கன் குழம்பு வந்து செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் வந்து கடுகு போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, சோம்பு, பட்டை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்னா கொஞ்சம் உப்பு போட்டு வதங்கினா சீக்கிரம் வதங்கிடும். அதனால் நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம அது கூட அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி வேணுங்கிற 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கு, 2 தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கு. உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா இது 3ஐயும் போட்டுக்கலாம். போட்டு தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அப்புறம் நம்ம வந்து தேவையான அந்த 1/2 kg சிக்கன் வந்து குழம்புக்கு போட்டிருக்கோம். குழம்புல போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் நல்லா சிக்கனை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு கொஞ்சம் நேரம் 1/2 hour கழிச்சு பார்த்தோம்னா சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக அதில் வந்து கொத்தமல்லி தழையை தூவி நம்ம வந்து சிக்கன் குழம்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா சிக்கன் ஃப்ரையில் வந்து கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கு. சிக்கனில் வந்து நம்ம வந்து நல்லா இஞ்சி பூண்டு நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிறோம். தயிர் ஊற்றி அப்புறம் நம்ம வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா பொடி, இதுலேயும் கொஞ்சம் ஒரு சிக்கன் ஃப்ரை மசாலானே தனியாக இருக்கும், அது போட்டுக்கோங்க. நல்லா போட்டு நல்லா பரட்டி வச்சுக்கலாம். நம்ம வந்து அது வந்து எல்லா மசாலாவும் அதில் வந்து மிக்ஸ் ஆகணும். அதுக்காக நம்ம வந்து ஒரு 1/2 hour கழிச்சு நம்ம வந்து அதை தோசைக்கல்ல ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா ரைஸ் அண்ட் சிக்கன் குழம்பு அப்புறம் நல்லா சாப்பிட்டாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நான் நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்ட பாத்திரம் எல்லாமே நல்லா விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் மார்னிங் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் கழுவிச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்புறம் முடிச்சுட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். நீங்க வேலை பார்த்தீங்களா? இல்ல, நான் ஸ்டூடெண்டா இருந்தப்ப சார் கன்வென்ஷனா நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. சார் எப்படி இருந்தாங்க? ஈஸ்வரங்களா? வீட்டில்
படிப்பேற்கப்போ காவிரி பார்த்து அதான் இருக்கிற கிழக்கு இப்போ In fact, மேக்கப் போட்டுட்டு அப்படி நாங்கள் வெளியில் கடைக்கு கிளம்பியாச்சு. கடைக்கு போய் இன்றைக்கி வந்து ஃபோனுக்கு வந்து ஒரு ஸ்பீக்கர் வாங்கலான்னு கிளம்பிட்டோம். ஸ்பீக்கர் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1000 rupees வந்துடும். இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதில் தான் போட்டிருக்காங்க. இதாக இருக்குது ஒரு க்ரீன் கலர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் கூட இது கூட சார்ஜர் வந்திருக்கு. இது சார்ஜர். இது வந்து சார்ஜ் போடுறது. இது வந்து ப்ளூடூத் உள்ளது. ஓகேங்களா? அப்புறம் இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. Zebronics for life. Bluetooth mode. ப்ளூடூத் மோட் ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம இந்த ஃபோனில் ஃபோனில் ப்ளூடூத் வந்து ஆன் பண்ணியாச்சு. ப்ளூடூத் ஆன் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம சாங் போட வேண்டியதுதான். Zeb County is now connected. கனெக்ட் ஆகிட்டு அப்புறமேட்டு ஆன் பண்ணணும். ஒரு பாட்டு போடணும். கடமைதான் என்றும் கடிகாரம் பார்த்தல் தவறு நொடிமுள்ளான் கண் பார்த்து பேச ப்ளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. இது ஸ்பீக்கர் சவுண்ட் வைக்கிறது, இது மைனஸ்னா குறைக்கிறது, இது வந்து மாறுறது. வி வந்து வால்யூம், எம் வந்து மாற்றுறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். விமென்ஸ் கிளாஸ் 2 வார பேக் 150 ரூபாய் மட்டும். இதில் வந்து FM mode.